வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து நம்ம இன்ஜின் ஒர்க் பண்ணும்போது நம்ம வந்து இன்ஜின் கேஸ் வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணுவோம் இல்லையா. நான் வந்து இது வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், டீசல் போட்டு ஒன் டைம் வந்து வாட்டர் சர்வீஸ் வந்து பண்ணேன். இதே மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால், மண்ணெண்ணன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது சீமெண்ணெய் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த கெரோசின் அதை வச்சும் நான் இதை வந்து ஃபுல்லாகவே இந்த கேஸை வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். ஆனால் இதோட கலர் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்தாலே தெரியும். நமக்கு அந்த பிளாக்காக வந்து நமக்கு வந்து அந்த கலர் வந்து போகிறதே கிடையாது. நான் ஒரு குரூப்பில் வந்து பார்த்தேன். அந்த குரூப்பில் வந்து ஒரு நண்பர் வந்து போட்டிருந்தார், இந்த என்சி தின்னர், அதாவது இந்த என்சி தின்னர் வாங்கி நம்ம வந்து இந்த இன்ஜின் கேஸ் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, இதை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸில் வந்து நான் ரெண்டும் ஒரே இன்ஜின் கேஸ் தான். இந்த சைடு கேஸில் வந்து நான் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அகைன் அப்படியே உடனே வாட்டர் சர்வீஸ் பண்ணும்போது அதோட கிளியரன்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் பார்த்தா தெரியும். ஒன்று வந்து பிளாக்காகவும் ஒன்று வந்து ஒயிட்டாகவும் இருக்குது. நான் உங்களுக்கு உங்கள் முன்னாடி கூட ஒன்று ஊற்றி நான் காமிக்கிறேன். நான் கொஞ்சம் போல் டின்னர் வந்து ஊற்றிட்டு நம்ம லைட்டாக கையை வச்சு நம்ம ராவணும் அப்படின்னு சொன்னாலே அந்த இடம் ஃபுல்லாக, நம்ம டின்னர் பட்ட இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு வந்து அழுக்கு வந்து போயிடுது. அதில் இருக்கக்கூடிய அந்த கார்பன், பழைய கார்பன் எல்லாமே வந்து பக்காவாக போயிடுது. இப்போ பார்த்தாலே தெரியும், நம்ம எந்த இடத்துல வந்து நம்ம வந்து அகைன் ஊற்றி வச்சுருந்தோமோ அந்த இடம் மட்டும் அழுக்கு போயிடுது. இதே மாதிரி தான் நான் இதில் வந்து இந்த கேஸில் லைட்டாக சும்மா மட்டும் ஊற்றிட்டு ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக மட்டும் ராயை விட்டுட்டு நான் க்ளீன் பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது. இன்ஜின் கேஸ் வந்து நல்லா சுத்தமாக வருது. இதை காட்டிலும் இது வந்து நல்லா இருக்கிற பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ரெண்டுமே ஒரே இன்ஜின் கேஸ் தான். நீங்களும் இதே மாதிரி என்சி தின்னர் வாங்கி கண்டிப்பாக க்ளீன் பண்ணுங்கள். நல்ல ஒரு பெட்டரான க்ளீனிங் வந்து கிடைக்கிது. இப்படி மாட்டோம் அப்படின்னா நமக்கு இன்ஜினோட லைஃப்பும் நல்லாயிருக்கும். ஆயில் ஃபில்ட்ரு அந்த மாதிரி இதெல்லாம் சீக்கிரமாக பிளாக் ஆகாது. இப்படி நம்ம மாட்டினோம்னா என்ன செய்யும் அப்படின்னு சொன்னோம்னா, நல்லா ஒரு 100 டிகிரிலாம் நமக்கு போகும்போது வண்டி வந்து நல்லா விரட்டி போகும்போது நல்லா ஹீட் ஆகும்போது என்னாகும் அப்படின்னு சொன்னால், இந்த கார்பனுமே வந்து நம்ம புதுசாக ஊற்றக்கூடிய நியூ ஆயிலில் வந்து மிக்ஸ் ஆகி சீக்கிரமாகவே வந்து ஆயிலில் வந்து கார்பன் வந்து அதிகமாக படிஞ்சிரும். இது ஏன் இந்த மாதிரி வந்து கார்பன் வந்து இந்த கேஸில் படியுது அப்படின்னு சொன்னால், ஆயில் வந்து கரெக்டாக சேஞ்ச் பண்ணாதனால தான். நம்ம சேஞ்ச் பண்ணாமல் கரெக்டான கிலோமீட்டருக்கு சேஞ்ச் பண்ணாமல் விடுறதுனால இதில் கார்பன் கேஸில் படிஞ்சது. திரும்ப நம்ம வந்து நியூ ஆயிலே வந்து உள்ளே வந்து ரீஃபில் பண்ணால் கூட திரும்ப அந்த ஆயிலுமே வந்து ரொம்ப வந்து பிளாக் ஆயிரும். அதனால தான் நம்ம வந்து இன்ஜின் ஒர்க் பார்க்கும்போது இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம மாதிரி இந்த மாதிரி என்சி தின்னர் வாங்கி க்ளீன் பண்ணி இதே மாதிரி பர்ஃபெக்டாக மாட்டணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இது வந்து லைட்டாக தான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன். நான் வந்து இன்னும் கூட ஒரு ரவுண்டு வந்து என்சி தின்னர் யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் இன்ஜினை வந்து மாட்ட போகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.